ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாளை டிசம்பர் 12ஆம் தேதி கார்த்திகை அமாவாசை. அமாவாசை என்றாலே முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாள் என்பது அனைவருக்கும் தெரியும். நமக்கு முன் வாழ்ந்து மறைந்த நம்முடைய முன்னோர்களின் ஆத்மாக்களை சாந்தப்படுத்த புனித நீராடி தர்ப்பணம், தானம் போன்றவற்றை அளிப்பது வழக்கம். ஆனால் இந்த கார்த்திகை அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டுடன் ஆன்மீக வழிபாட்டிற்கும் மிக முக்கியமான நாள். முன்னோர் தர்ப்பணம் மிக மிக முக்கியம். அது நமக்கு பித்ருக்களின் ஆசிர்வாதத்தை பெற்றுத்தரும். அதை முடித்ததும் நாம் இந்த தினத்தில் செய்ய வேண்டிய தெய்வ வழிபாட்டை செய்ய வேண்டும். இந்த கார்த்திகை அமாவாசை பல விசேஷங்கள் கொண்டது. இந்த விசேஷமான தினத்தில் செய்யும் பூஜையின் பலன் என்னவென்றால், நமக்கு வெகு காலம் வராமல் இருந்த கடன் வசூலாகும், தனம் சேரும், வறுமை அகலும், தீராத கஷ்டங்களும் தீரும் அப்படின்னு பலன் சொல்லப்படுறது. கார்த்திகை அமாவாசை தினத்தில் கும்பகோணம் அருகே திருவிசநல்லூரில் உள்ள ஸ்ரீதர ஐயாவாள் மடத்தில் கங்கை நீர் பொங்கி வரும் என்பது ஐதீகம். இன்றைக்கும் இந்த விசேஷ கிணற்றில் ஆயிரக்கணக்கானோர் பக்தியுடன் நீண்ட வரிசையில் நின்று புனித நீராடி வருகின்றனர். இந்த தினத்தில் கடன் விரைவில் அடைய, துன்பங்கள் நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் மற்றும் வழிபட வேண்டிய தெய்வம், அதை பற்றி நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். இந்துக்களின் வழிபாட்டு நாள்களில் மிக முக்கியமான நாள் அமாவாசை. மாதத்திற்கு ஒரு முறை என வருடத்தில் 12 அமாவாசை வந்தாலும் ஒரு சில மாதங்களில் வரும் அமாவாசைகள் அதிக சிறப்பு வாய்ந்ததாகவும் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும் பல பிரச்சனைகளை தீர்க்கும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கின்றன. அது போன்ற ஒன்றுதான் நாளைய கார்த்திகை அமாவாசை. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசியில் வரும் மகாலய அமாவாசை போன்று கார்த்திகை மாதத்தில் வரும் அமாவாசையும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இது 2023ஆம் ஆண்டின் கடைசி அமாவாசை. டிசம்பர் 12ஆம் தேதி காலை 6:23க்கு துவங்கி டிசம்பர் 13ஆம் தேதி காலை 5:49 வரை அமாவாசை திதியும் அதற்கு பின் பிரதமை திதியும் உள்ளது. இந்த கார்த்திகை அமாவாசையான டிசம்பர் 12ஆம் தேதி அதிகாலையில் புனித நதிகளிலும் சமுத்திர ஸ்நானம் செய்வதும் மிக விசேஷமானது. இந்த ஆண்டு கூடுதல் சிறப்பாக செவ்வாய் பகவானுக்குரிய செவ்வாய்க்கிழமையில் கார்த்திகை அமாவாசை வருகிறது. அதனால் இந்த அமாவாசை பௌமாவதி அமாவாசைன்னு சொல்லப்படுகிறது. இது கடன் தீர்க்கும் அமாவாசைன்னு சொல்லப்படுறது. கடன் பிரச்சனை, நில பிரச்சனை, சொத்து பிரச்சனை, வீடு வாங்க, சொத்து வாங்கும் யோகத்தை தரக்கூடியவர் செவ்வாய் பகவான். இந்த சிறப்பான பௌமாவதி அமாவாசையில் செவ்வாய் பகவானை வழிபட்டால் அவரின் அருளால் வீடு மனை யோகம் அமையும், கடன் விரைவில் அடையும். கார்த்திகை மாத பௌர்ணமி எப்படி சிறப்பு மிக்கதோ அதே போல் இந்த கார்த்திகை அமாவாசையும் வழிபாட்டிற்குரிய மிக முக்கியமான நாள். கார்த்திகை மாத பௌர்ணமி நாளில் சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சியளித்ததாக ஐதீகம். நாம் இத கார்த்திகை திருநாளில் அறிந்து கொண்டோம். இதே போல் கார்த்திகை அமாவாசை நாளில்தான் பார்க்கடலிலிருந்து லக்ஷ்மி தேவி அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. மற்றும் கார்த்திகை அமாவாசை நாளில்தான் லக்ஷ்மி தேவி பூமிக்கு வருகை தருவதாக ஐதீகம். அதனால் இந்த நாளில் இரவு முழுவதும் கண் விழித்து மறுநாள் அதிகாலையில் புனித நீராடி பூஜை பஜனைகள் செய்து வழிபட வேண்டும். விரதம் இருந்து தானம் கொடுத்து லக்ஷ்மி தேவியை வழிபட்டால் செல்வ வளமும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்க்கை கிடைக்கும் என்பது ஐதீகம். இயன்றவர்கள் இதை செய்யலாம். பழக்கமில்லாதோரும் இயலாதோரும் லக்ஷ்மி தேவியை வழிபட்டு அவரவரால் இயன்ற தானங்களை, வஸ்திர தானம், அன்னதானம் போன்றவற்றை செய்வது மிக உயர்ந்த பலனை கொடுக்கும். அதுவும் நிதி தொடர்பான பிரச்சனையில் சிக்கியிருப்பவர்களுக்கு இது மிக மிக முக்கியமான நாள்னு சொல்லப்படுறது. அதாவது இந்த அமாவாசையை கடன் தீர்க்கும் கார்த்திகை அமாவாசைன்னு சொல்லப்படுறது. இது பௌமாவதி அமாவாசைன்னு பார்த்தோம். கார்த்திகை அமாவாசை அன்று அனுமனையும் செவ்வாய் பகவானையும் வழிபடுவதால் வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபட முடியும். எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதிக கடன் பிரச்சனையால் சிக்கி தவிப்பவர்கள் இந்த நாளில் ஹனுமன் வழிபாட்டினை முறையாக மேற்கொள்வதால் கைமேல் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஹனுமன் மார்கழி மாத மூல நட்சத்திரத்தில் அமாவாசையின் போது அவதரித்தவர் என்பதால் அமாவாசை அன்று அனுமனுக்கு செந்தூரம், வெண்ணெய் சாற்றி வடமாலை அணிவித்து வழிபடலாம். ஸ்ரீராம ஜெயம் எழுதியும் வெற்றிலை மாலையும் அணிவிக்கலாம். இதனால் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நடைபெறும், துன்பங்கள் விலகும். குறிப்பாக பௌமாவதி அமாவாசையில் கடன் நிவர்த்தியாகும், இன்பமான வாழ்க்கை அமையும்.
பெருகும். ஹனுமனை வழிபடுவதால் சனி தோஷம் உள்ளிட்ட நவக்கிரக தோஷங்கள் விலகும். துளசி மாலை அணிவிப்பதும் துளசியால் அர்ச்சனை செய்வதும் நமது வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்கும். இந்த தினத்தில் சொல்ல வேண்டிய காரிய சித்தி தரும் ஹனுமன் மந்திரம்: ஸ்ரீராம தூத மகாதீர ருத்ரவீரிய சமுத்பவ ஆஞ்சநேய கர்ப்ப சம்பூத வாயுபுத்திர நமோஸ்துதே. ஸ்ரீராமதூத மகாதீர ருத்ரவீரிய சமுத்பவ அஞ்சனா கர்ப்ப சம்பூத வாயுபுத்திர நமோஸ்துதே. இந்த தினத்தில் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம் என்று 21 முறை சொல்ல முடிந்தவர்கள் 108 முறையும் சொல்லலாம். அதனால் நினைத்த காரியம் நிறைவேறும். அத்துடன் பௌமாவதி அமாவாசையில் தவறாமல் எளிமையான அங்காரகனுக்குரிய 2 வரி மந்திரம் சொல்ல கடன் தொல்லையிலிருந்து நிச்சயம் விடுபடலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அங்காரகன் ஸ்லோகம்: மங்களோ பூமி புத்திரஷ்ச ரிணஹர்த்தா தனப்பிரதக ஸ்திராசனோ மகாகாயः சர்வகர்ம விரோதகः அங்காரக மகாபாக பகவன் பக்த வத்சல त्वां नमामि ममाशेषं ऋणमाशु विनाशय. मङ्गलो भूमिपुत्रश्च ऋणहर्ता धनप्रदः स्थिरासनो महाकायः सर्वकर्मविरोधकः अङ्गारक महाभाग भगवन् भक्तवत्सल त्वां नमामि ममाशेषं ऋणमाशु विनाशय. இந்த நன்னாளில் அங்காரகனுக்குரிய இந்த மந்திரத்தை சொல்ல நிச்சயம் பலன் விரைவில் பெற்றிடலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் ஜாதகத்தில் மாங்கல்ய தோஷம் இருந்தாலும் அது நீங்கும். லக்ஷ்மியின் அவதார தினம் என்பதால் லக்ஷ்மி தேவியை வழிபட்டால் செல்வ வளமும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்க்கை கிடைக்கும். அடுத்தபடியாக இந்த அமாவாசை செவ்வாய்க்கிழமை அன்று வந்திருப்பதால் துர்க்கை வழிபாட்டை ராகு கால நேரத்தில் மேற்கொள்ள தீராத கஷ்டங்களும் துயரங்களும் தீரும். அதனால் ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மன் கோவிலுக்கு சென்று 2 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது அவசியம். இயலாதவர்கள் வீட்டிலேயும் துர்க்கையை வேண்டிக் கொண்டு விளக்கேற்றலாம். சிகப்பு அரளி புஷ்பங்களை அம்பாளுக்கு வாங்கி கொடுத்தும் முடிந்தால் குங்கும அர்ச்சனை செய்வதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு நற்பலன்களை பெற்றுத்தரும். அமாவாசை தினத்தில் ராகுகால நேரத்தில் துர்க்கை அன்னையிடம் நமது பிரச்சனைகள் தீர வேண்டி வேண்டுதல் செய்ய விரைவில் வேண்டுதல் உடனே பலிக்கும் என்பதில் ஐயமில்லை. கார்த்திகை அமாவாசை நாள் என்பது தேவர்களின் தலைவரான இந்திரன், சூரிய பகவான், ஹனுமன், லக்ஷ்மி தேவி, துர்கா தேவி மற்றும் நமது முன்னோர்களான பித்ருக்கள் ஆகியோரை வழிபட ஏற்ற நாள். இந்த தினத்தில் காகம், பசுமாட்டிற்கு புல் உணவளிப்பது பாபங்களை போக்கி புண்ணிய பலன்களை பெற்றுத்தரும். இந்த நாளில் முன்னோர்களை வழிபடுவதால் குடும்பத்தில் உள்ள சுப காரிய தடைகள் அனைத்தும் விலகி சுபிக்ஷங்கள் ஏற்படும். தீராத நோய்கள் தீர்வதற்கும் கழுத்தை நெருக்கும் கடன் பிரச்சனையிலிருந்து மீளுவதற்கும் மிகச்சிறந்த நாள் இந்த கார்த்திகை அமாவாசை நாள். அனைவரும் இந்த தினத்தை பயன்படுத்தி பித்ரு வழிபாடும் இறை வழிபாடும் செய்து சகல நன்மைகளையும் பெற்றிடுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.